ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு சீட் ஷேரிங் அப்டேட். அண்ட் இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இது வரைக்கும் நான் தான் ஆன்லைனில் சீட்ஸ் எல்லாம் தேடி தேடி வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சீட் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த சிஸ்டருக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஏன்னா அவங்களும் எனக்கு வந்து இன் ரிட்டனில் நிறைய சீட் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா, நான் வந்து நெற்பவளம் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குன்ட்டு போட்டிருந்தேன். அதை நான் ஒரு சிஸ்டர்கிட்ட வாங்கினது தான். வாங்கி அதுலேருந்து நான் இப்போ அது வந்து க்ரோ ஆகி நிறைய சீட்ஸ் இருக்கவே நான் ஷேர் பண்ணணுன்ட்டு தோணுச்சு. ஸோ அதில் நான் ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க வந்து எனக்கு ரிட்டனில் நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவங்க அனுப்பின சீட்ஸ் தான். வந்து கோழிக்கொண்டை, மயில் மாணிக்கம், ஒயிட் கலர், பெட்யூனியா, பட்டர் கப், ஸோ இப்படிப்பட்ட ஒரு 5 வெரைட்டியான சீட்ஸ் அனுப்பியிருந்தாங்க. இன் ரிட்டனில் நான் வந்து பால்சம், நெற்பவளம், வாடாமல்லி அண்ட் அவுரி சீட்ஸ் அனுப்பியிருந்தேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸ். தேங்க்யூ.